ஹாய் வீவர்ஸ், வெல்கம் பேக் டு எங்கள் வீட்டு சமையல். இன்றைக்கி நாம் செட்டிநாடு பெப்பர் சிக்கன் மசாலா எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். செட்டிநாடு பெப்பர் சிக்கன் செய்ய தேவையான பொருட்கள்: சிக்கன் 3/4 கிலோ, தக்காளி 2, வெங்காயம் 2 சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்துக்கோங்க, தனியா 2 ஸ்பூன், மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது 2 ஸ்பூன், ஜீரகம் 1 ஸ்பூன், மிளகு 3 ஸ்பூன், சோம்பு 1 ஸ்பூன், கருவேப்பிலை கொஞ்சம், காஞ்ச மிளகாய் 3, பட்டை 1, கிராம்பு 5, ஏலக்காய் 3. ஒரு பேனில் எடுத்து வச்சிருக்கிற தனியா, ஜீரகம், சோம்பு, மிளகு, காஞ்ச மிளகாய் எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அதே பேனில் 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி காஞ்சதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கங்க. வெங்காயம் வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வதக்குங்க. பச்சை வாசனை போனதுக்கப்புறம் தக்காளி போட்டு வதக்கிக்கங்க. நம்ம வறுத்து வச்சிருக்கிற மசாலாவை மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. தக்காளி வதங்கினதும் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, சிக்கன் போட்டு நல்லா வதக்கிக்கங்க.
சிக்கன் வேகிறதுக்கு 1 கிளாஸ் தண்ணி சேர்த்து பதினஞ்சு நிமிஷம் மூடி நல்லா வேக விடுங்க. சிக்கன் வெந்ததும் அரைச்சி வச்சுருக்கிற செட்டிநாடு மசாலா 4 ஸ்பூன் சேர்த்து நல்லா கலக்கி விடுங்க. உப்பு பத்தலைன்னா சேர்த்துக்கங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் திருப்பி வேக விடுங்க. செட்டிநாடு பெப்பர் சிக்கன் மசாலா ரெடி. கீ ரைஸ், பரோட்டா, சப்பாத்திக்கு ஏற்ற சைட் டிஷ் இது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.